ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திண்டுக்கலுக்கு முன்னாடி கோபால்பட்டிங்கிற ஊர்லேருந்து கிளம்புறேங்க. முன்னாடி உள்ள சொல்லியிருப்பேங்க, இந்த மாதிரி நம்ம மாங்காலோடு ஏற்றிருக்கோம் டைமிங் லோடு அப்படின்ட்டு 60 மணி நேரம் நம்ம டைமுங்க. இப்போ திங்கக்கிழமை காலையில் 6:30 மணிக்கு வண்டி எடுக்கிறேங்க. நம்ம கணக்குக்கு நாளைக்கு செவ்வாய் புதன் சாயந்தரம் 6:30 மணிக்குங்க அகமதாபாத்தில் வந்து இருக்கணும். நம்ம அந்த டைம் வந்து கரெக்ட் பண்ணி போகிறோங்க. நம்ம மற்ற லோடு ஏற்றிருப்போங்க, பட்டாசு அப்புறம் தேங்காய் அந்த மாதிரி லோடு நிறையா ஏற்றி பார்த்துருப்பீங்க. அதில் வந்துட்டு நம்ம நார்மலாக எப்போ போல் போவோங்க. மகாராஷ்டிராவில் வந்துட்டு திருட்டேரியங்கிறனால படுத்து தூங்கிட்டு போவோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம கிளம்புற டைமுக்குங்க மகாராஷ்டிரா வந்து நம்ம பகலில் தான் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கலாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ வந்துங்க இங்கே திண்டுக்கல் கோபால்பட்டியில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம அகமதாபாத் மார்க்கெட் போகிறோம்லங்க, அது வரைக்குமே நான் கண்டினியூ பண்ணுவேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படி வந்து நம்ம டைம் சேவ் பண்ண போகிறோம், சேவ் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக போக போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கொஞ்சம் டைமிங் லோடு இருக்கிறதுனால நம்ம நார்மலாக வந்து இப்போ ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம்னா இது கொஞ்சம் ஒரு 55 ஒரு 60 அந்த மாதிரி போகணுங்க. ஏன்னு கேட்டோம்னா நம்ம கர்நாடகா வரைக்கும் வந்துங்க நம்ம டைம் எடுத்துடலாம். இந்த தெம்பூர்னி வரைக்குமே டைம் எடுத்துலாங்க. ஏன்னா அது வந்து ஹைவே. அதிலிருந்து தெம்பூர்னிலிருந்து நம்ம அந்த பக்கம் குஜராத் போய் டச் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் பார்த்தா வந்து சிங்கிள் ரோடுங்க. அதனால் அதில் வந்துட்டு நம்ம டைம் கரெக்ட் பண்ண முடியாது. அதில் வந்து எப்பயும் போல தாங்க போய் ஆகணும். அடுத்தது நம்ம குஜராத்தில் சொல்லவே தேவையில்லைங்க. அங்கே ரோடு நல்லா இருந்தாலும் இப்போ சரியான பிளாக் ஆகும். அதனால் அதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பிளாக் ஆச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பரவாயில்லைங்க. 5 மணி நேரம் 6 மணி நேரம் அந்த மாதிரி பிளாக் ஆகும். நம்ம அந்த பிளாக்கில் மட்டும் சிக்காமல் போயிட்டோம்னா நம்ம கொடுத்த டைமுக்கு முன்னாடியும் போகலாம், இல்லை கொடுத்த டைமுக்கு நம்ம கரெக்டாக போயிடலாங்க. வாங்க போகலாம். நம்ம எப்படி கரெக்டாக அந்த 60 மணி நேரம் நம்ம ஈக்குவல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கதிர்வேல் வாத்து கடையில் போயிட்டு இட்லி சாப்பிட்டு கிளம்புவோம். ஒரு அரை வாத்து சொல்லியிருக்குங்க. இட்லி நாமக்கல் வந்தாச்சுங்க. நம்ம போன ட்ரிப்பில் வந்துட்டு மெயின் லீஃப் கட் ஆகி மறுபடியும் அந்த யூ கிளாம்பெல்லாம் லூஸ் பண்ணி மறுபடியும் டைட் பண்ண மாதிரி பார்த்துருப்பாங்க. அது வந்து கையில் தான் பண்ணாங்க. இருந்தாலும் ஜாம் டைட் வச்சுட்டாங்க. இருந்தாலும் மிஷினில் பண்ணோம்னா கொஞ்சம் நமக்கு மனசு திருப்தியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம டைமிங் லோடுங்க, கரெக்டாக போகணும். இன்கேஸ் ஏதாச்சும் வழியில் ஏதாவது ப்ராப்ளம்னு வைங்களேன், அப்புறம் அதில் லேட் ஆயிருங்க. அதனால் மிஷினில் விட்டு டைட் பண்ணிட்டு போயிடலாம். தும்கூர் வந்தாச்சுங்க. மணி இப்போ 5:30 ஆகுது. காலைல 6:30க்கு எடுத்தோங்க. இப்போ 11 மணி நேரம் ஊட்டியிருக்கோம். அத்திப்பள்ளி வரும்போது மணி 3:30ங்க. தமிழ்நாடு வந்து 9 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்கலாங்க. கர்நாடகா வந்து 3:30க்குள்ளே என்ட்ரி ஆனோமா, அங்கேருந்து நம்ம மறுபடியும் அந்த பக்கம் பீஜாப்பூர் சோலாப்பூர் பார்டர் என்ன போகிறோன்னு பார்க்கலாங்க. இன்னும் நம்ம கையில் வந்து 49 மணி நேரம் இருக்குங்க. போயிடலாம் கிட்டத்தட்ட. ஆனால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு கர்நாடகா அந்த பக்கம் சோலாப்பூர் டு தெம்பூர்னி டைம் எடுத்துடலாங்க. ஃபுல்லாக ஹைவே தான். இதில் டைம் எடுத்தால் தான் நம்ம அங்கே போய் ஈக்குவல் பண்ண முடியுங்க, மகாராஷ்டிராவும் குஜராத்தும். இப்போ சித்திரதுர்காவிலிருந்துங்க ஒஸ்பேட் ரோடு கட் பண்ணி போயிட்டுருக்கோம். நார்மலாக ஒரு 55 கிலோமீட்டர் ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்காங்க. மழை வேறு வர மாதிரி இருக்குங்க. அந்த பக்கம் வானெல்லாம் நல்லாவே மின்னிகிட்ருக்கு. அப்புறம் போதுங்க, நம்ம இந்த ஸ்பீடில் போனாவே நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு வெடிக்கெல்லாம் ஒரு 4 மணிக்கெலாம் நம்ம டீசல் அடிக்கிற பங்குக்கு போயிடலாம். நம்ம பகல் டைமில் வந்துட்டு ஓட்டலாங்க. ஆனால் நைட் டைம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம சேஃப்டியும் பார்க்கணும், நம்ம பக்கத்தில் வர வண்டி சேஃப்டி பார்க்கணுங்க. பஸ்ஸு, காரு, பைக்கு, லாரி எது வந்தாலும் அவங்க சேஃப்டி பார்க்கணும். எப்பயுமே அந்த டைமிங் லோடு பொறுத்த வரைக்குங்க நம்ம
நமக்கு பக்கத்தில் வர வண்டியோட சேஃப்டியை பார்த்தோம்னாவே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேஃப்டி வந்து அதில் கவர் ஆயிரும். ஆனால் இப்போ நம்ம சேஃப்டி மட்டுமே பார்த்து ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து எதையுமே கவனிக்க மாட்டோங்க. முன்னாடி வண்டி வருது, சைடில் வண்டி வருது, அப்படியே சைடு எடுக்கிறது அப்படிங்கிற பாட்டுக்கு நம்ம போயிட்டுருப்போம். நம்ம மற்ற வண்டியோட சேஃப்டியை நம்ம வந்து கவர் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வண்டி பாட்டுக்கு போயிட்டுருக்குங்க. அதுதான் இந்த டைமிங் லோடு பொறுத்த வரைக்கும். அதை மட்டும் நம்ம நல்லா கொஞ்சம் நோட் பண்ணி ஓட்டணுங்க. நமக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னாங்க, மகாராஷ்டிரா வந்து நம்ம அதாவது வெளிச்சத்திலே பாஸ் பண்ணிடுவோங்க. காலையில், மதியம், நைட்டுக்குள்ளெல்லாம் அங்கே நாசி தாண்டி போயிடலாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா நம்ம நைட் டைம் வந்து இந்த கரிமலா, அஹ்மத் நகர் இந்த ஏரியாவில் வந்து ஓட்டும் போதுங்க, அதெல்லாம் கொஞ்சம் திருட்டு ஏரியா. அந்த ஏரியாலாம் நம்ம பகல்லே பாஸ் பண்ணிடுவோம். நைட் டைம்னால் பயந்து பயந்து ஓட்டிகிட்டு போகணுங்க. எது கண்ணாடி உடைக்கிறது, இல்லை மேலே ஏறி பாய் கிழிக்கிறது எல்லா வேலையும் நடக்குங்க அங்கே. அதனால் நமக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க இந்த டைமிங் லோடில். நம்ம அதாவது திண்டுக்கல்லில் காலையில் கிளம்புறதுனால நம்ம மகாராஷ்டிரா வந்து பகலில் பாஸ் பண்ணுவோங்க. இதே நம்ம நைட்டுக்கு இது கொஞ்சம் கிளம்புற மாதிரி இருந்தால் மகாராஷ்டிரா வந்து நைட்டு பாஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் பயந்து பயந்து தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். மழை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்தமாரி தான் நம்ம இன்னும் கவனமாக ஓட்டணும். ஸ்பீடு குறைச்சிட்டேங்க, மறுபடியும் 55லேருந்து 50க்கு வந்துருச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கலாங்க. ஆனால் ஃபாஸ்ட்டாக போய்ட்டு பிரேக் அடித்தோம்னா இங்கே நிற்காது. ஆல்ரெடி இப்போயே பிரேக் அடித்தோம்னா ஒரு 100 அடி தள்ளி போய் தான் நிற்குங்க. மழை பெய்யும் போதெல்லாம் நல்லா ஸ்பீடாக போய்ட்டு பிரேக் அடித்தோம்னா இங்கே கிலோமீட்டர் கணக்கில் தான் போய் நிற்கும். அதனால் இப்போ வந்து நமக்கு சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ விடுற டைமை வந்து நம்ம மழை விட்டதுக்கப்புறம் ஈக்குவல் பண்ணிக்கலாங்க. டீசல் அடிச்சாச்சுங்க பீஜாப்பூரில். நம்ம பார்டர் போயிட்டு பார்க்கலாங்க, நம்ம கர்நாடகா எவ்வளோ நேரம் பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நம்ம ஆளுக்கு கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆனால் வேக்கம் கிட்டில் லைட்டாக ஏர் லீக் ஆகிட்டுருக்கு. வேக்கம் குறை கிடையாதுங்க, ஆனால் இப்போ தான் அந்த சவுண்டு பார்த்தோம். எப்படியே கூப்பிட்டு போயிடுறா, வழியில் எங்கேயாச்சும் வேறு எது வச்சுறாரா, அது வேறு பயமாக இருக்குது. அப்புறம் மாங்காய் ஜூஸ் தான். இந்த வேக்கம் கிட்ட இருக்கு பாருங்க, இதில் கீழே ஏர் லைட்டாக லீக் ஆகிட்டு இருக்குங்க. ரொம்ப வேக்கம் இறங்கினா தாங்க பிரச்சனை. வேக்கம் வந்து இறங்க கிடையாது. ஆனால் இப்போ தான் வண்டி நிறுத்தணும் தான் பார்த்தா சவுண்டு வந்துட்டுருக்கு. எப்படி கூப்பிட்டு போய் விட்டுருவான்னு நினைக்கிறாங்க, நம்பிக்கை இருக்கிற மேலே. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் கூட நம்ம அங்கே வேலை செஞ்சுக்கலாம். வரியா குஜராத் போகலாம் வரியா? நைட்டு மழை பெஞ்சதில்லைங்க, லைட்டாக பாயில தண்ணி இருக்குது. பின்னாடியெல்லாம் எங்கேயும் இல்லைங்க, முன்னாடி மட்டும் தான் கொஞ்சம் இருக்குது. இது மட்டும் இறச்சி விட்டு கிளம்பலாம். இப்போ நம்ம ஒரு பாலத்து மேலே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஆற்று பாலம் தாங்க நமக்கு கர்நாடகா மகாராஷ்டிரா பார்டருங்க, பீஜாப்பூர் சோலாப்பூர். இந்த ஆறு வந்து பீமா ரிவருங்க. இப்போ நம்ம ஊரில் இருந்துங்க, நம்ம அத்திப்பள்ளியிலேருந்து இந்த பார்டரு மகாராஷ்டிரா பார்டருக்கு வரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 17 மணி நேரம் 18 மணி நேரம் வருங்க. அத்திப்பள்ளி டு இந்த பீஜாப்பூர் பார்டரு மேலே போட்டிருக்கு பாருங்கள், வெல்கம் டு மகாராஷ்டிரான்னு. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம
மணி 5:30 ஆகுதுங்க. 3:30 மணிக்கு நேற்று அத்திப்பள்ளிக்குள்ளே வந்தோம். இப்போ 14 மணி நேரம் ஆயிருக்குங்க. இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு 3 மணி நேரம் சேவ் பண்ணியிருக்கோம். இந்த 3 மணி நேரத்தை தூக்கி நம்ம குஜராத்துக்குள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, அங்கே ஆகிற பிளாக்கில் தூக்கி போட்டுடலாங்க. டிராஃபிக் ஆகும், அதில் ஈக்குவல் பண்ணிடலாம். மகாராஷ்டிராவில் டைம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா கொஞ்சம் தூரம் தெம்பூர் நீரிங் போய்ட்டு அதுக்கு மேலே சிங்கிள் ரோடுங்க. அப்புறம் அங்கே பெத்து வந்து கொஞ்சம் ஹில்ஸ் இருக்கும், அதனால் அதில் வந்து டைம் எடுக்க முடியாது. கரெக்டாக எப்பயும் போல் நம்ம அது லேட் பண்ணாமல் போனோம்னா அந்த ஈக்குவல் பண்ணிக்கலாங்க அந்த டைமை. என்ன கொஞ்சம் பகல் டைமில் போகிறதுனால பைக்கு கார்லாம் கொஞ்சம் பார்த்து ஓட்டணுங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னா ஏதோ பைக்கு கார் ஓட்டுறதுல பிஹெச்டி முடித்த மாதிரி வருவாங்க. அவங்க மேலேயே தப்பு இருந்தாலும் நம்மள தான் திட்டிகிட்டு போவாங்க. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஓட்டிக்கணும் மகாராஷ்டிராவில். இந்த டைமிங்கில் ஓட்டும் போது தாங்க தெரியுது ஒவ்வொரு நிமிஷம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. நம்ம மற்ற லோடு ஓட்டும் போது நார்மலாக போயிட்டுருப்பாங்க. எதாவது டீ குடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் அப்படி இப்படின்னு சாப்பிடும் போது லேட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி போவோம் பொறுமையாக. ஆனால் இப்போ வந்துட்டு டீ கூட குடிக்கலங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு டீ தான் குடித்தேன். இல்லைன்னா இந்த நேரத்தில் வந்து இந்த இப்போ ஒரு 4 மணி நேரம் டிரைவிங்லேயே 4 டீ குடிச்சிருப்பேன். இப்போ ஒரே ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. மகாராஷ்டிராவில் தெம்பூர்னிங்கிற ஊர்லேருந்து கட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இன்னும் ஒரு 200 கிலோமீட்டருக்கு பார்த்தா ரோடு இந்த மாதிரி தாங்க இருக்கும். சிங்கிள் ரோடு, மறுபடியும் டபுள் ரோடு போட்டுட்ருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த ரோட்டில் வந்துங்க டைம் எடுக்க முடியாது. அதனால் நம்ம எப்பயும் போல் நார்மலாக இதில் போய்க்கலாங்க. ஏன்னா நம்ம டைம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனோம்னீங்களே, ஏதாச்சும் பைக்கு காரு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருவாங்க. அதனால் சேஃப்டி தான் முக்கியம். அதுவும் பாருங்க 2 லாரி தான் பாஸ் ஆகும். ஒரு பைக் போச்சுன்னா கூட நம்ம ரைட்டில் தான் கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ரோட்டில் வந்துட்டு கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் காட்டுற மாதிரிங்க ரோடு எப்படி டேமேஜாக இருக்குன்ட்டு. நாமளே எப்படின்னாங்க சைடில் ஒரு வண்டி வருது பாருங்கள். இந்த வண்டியெல்லாம் இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்குள்ளே போதும் ஆயிருங்க. டிரைவர்லாம் வாழ்க்கையை வெறுத்துருவார். அதுவும் பாருங்கள் அண்ணன் பின்னாடி எத்தனை வண்டியை சேஃப்டி கூப்பிட்டு வந்திருக்காருன்னு, ஒரு படையை கூப்பிட்டு வந்துருக்காருங்க. கிலோமீட்டர் கணக்கில் கூப்பிட்டு வந்திருக்காரு இந்த ரோட்டில். அதுலேயும் சைடு ஏறி வராங்க, நம்மளேன்னு பிளாக் பண்ணுறாங்க. எல்லா ஸ்டேட் வண்டி இருக்குங்க. ராஜஸ்தானு, நாகாலாண்டு, மகாராஷ்டிரா, குஜராத்து, கர்நாடகா, பின்னாடி நம்ம தமிழ்நாட்டு வண்டி. இந்த மாதிரி தாங்க இருக்கும் கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு. கியரை மாற்றி கையை வழி எடுத்துருங்க. கரெக்டாக நம்ம போகிற லேனில் ஒரு அண்ணன் ரிப்பேர் ஆகி நிற்கிறாரு. நம்ம வண்டியில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் சாப்பாடு. ரன்னிங்லேயே சாப்பிட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம டிரைவரான சாப்பிட்ருவாரு, அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங்லேயே சாப்பிட்ருவோம். ஆனால் டெய்லியும் சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பக்கம் வண்டி நிறுத்திடுவாங்க. அதை கொஞ்சம் டைம் சேவ் பண்ணலாம். பெத்துக்காடு இப்போ இறங்கியிருக்குங்க. நான் ஆர்டி ஆஃபீஸுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது.
சரின்ட்டு இங்கே எப்போயும் ஒரு டீ கடையில் வந்து தண்ணி பிடிப்பாங்க. அங்கே தண்ணி இல்லைன்ட்டு இப்போ எங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு டேங்க் இருக்குது, அங்கே பிடிக்க சொல்லிட்டாங்க. உய் नाम क्या है? साधना क्या करेगा? மகாராஷ்டிரா பார்டர் முடிஞ்சதுங்க. இப்போ குஜராத்துக்குள்ளே வந்தாச்சு. இப்போ இது வந்து பார்த்தோம்னா மகாராஷ்டிரா வந்து பார்டர் டு பார்டர் வந்து மொத்தம் 480 கிலோமீட்டருங்க. அங்கே சோலாப்பூர்லேருந்து இங்கே பெத்து பார்டரு. அது வந்து பார்த்தோம்னா நம்ம 15 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அது வந்து நார்மலாக நம்ம பட்டாசு ஏற்றிட்டு வரும்போதுமே சரி, இல்லை தேங்காய் எந்த லோடு ஏற்றி வந்தாலுமே நார்மலாக அந்த டைம் தாங்க பாஸ் ஆகும். மணிக்கு வந்து பார்த்தா 38 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் பாஸ் ஆகிருக்குங்க. அடுத்தது கர்நாடகா வந்துங்க, அத்திப்பள்ளியிலிருந்து இந்த பக்கம் ஜல்கி பார்டர் வந்து 630 கிலோமீட்டருங்க. அது வந்து பார்த்தோம்னா நம்ம 14 மணி நேரத்தில் வந்திருக்கோம். நார்மலாக எப்பயும் ஒரு 17 மணி நேரம் 18 மணி நேரம் ஆகுங்க. இப்போ வந்து நம்ம 14 மணி நேரத்துலேயும் வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம மணிக்கு ஆவரேஜாக 45 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்திருக்கோங்க. ஏன்னா வழியில் வந்துட்டு டோல்கேட்டுங்க, அடுத்தது ஆர்டிஓ, அப்புறம் சாப்பிட நிறுத்தினதுங்க, டீ குடித்தது, ஒரு டயர் அங்கே நிறுத்தி டயர் தட்டி பார்த்தேங்க. அப்புறம் பார்டர் ஆர்டிஓ ஆஃபீஸு, அடுத்தது பெங்களூரில் கொஞ்சம் டிராஃபிக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா டீசல் அடித்தோம், அதில் கொஞ்சம் லேட்டாச்சு. இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா மணிக்கு 45 கிலோமீட்டர் வந்து வந்திருக்காங்க, அந்த கணக்கு வரும். அதில் தான் டைம் எடுத்துருக்குங்க. மற்றபடி நம்ம நார்மலாக டைமிங் லோடு இல்லாமல் வந்தோம்னா வழியில் நிறுத்தி சாப்பிடுவோங்க, சாப்பாடு செய்வோம், சாப்பிடுவோம். அப்புறம் அதை டீ கடைக்கு போனோம்னா ஏதாவது வண்டிக்காரங்க இருந்தாங்கன்னா பார்த்து பேசுவாங்க வழியில். அந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாகுங்க. சூரத் பக்கம் வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் போனால் ஒரு டோல்கேட் ஒன்று வரும். இங்கேருந்தே பிளாக் ஆயிடுச்சுங்க. இது இன்னும் எவ்வளோ நேரம் இங்கே கிளியர் ஆகுதுன்னு தெரில. இதுக்காக தாங்க கர்நாடகாவில் வந்துட்டு டைம் கரெக்ட் பண்ணி வந்தது மெயினாக. ஏன்னா அப்பயும் ஒரு கெஸ் இருந்துச்சுங்க, கண்டிப்பாக குஜராத் போனால் பிளாக் ஆகும் அப்படின்ட்டு. மணி 12:30 ஆகுதுங்க. பார்க்கலாங்க அந்த பிளாக் எவ்வளோ நேரம் இருக்குன்ட்டு. ரோடு ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க, அதான் பிளாக்கு. 3 லேனாக வந்து மறுபடியும் 2 லேனாக மாதிரி சிங்கிள் லேனில் போகுதுங்க. அதுவும் நம்ம போய் இப்போ லெஃப்ட்டில் ஏற போகிறோம். அது ஒரு பெரிய டாஸ்க்கு தான். நல்ல வேலைங்க, ஏதோ ஒரு அண்ணன் ரிப்பேர் ஆகி நின்ட்டாரு, சரின்னு உள்ளே பூந்தாச்சு. மணி 1:30 ஆயிடுச்சுங்க. 1 மணி நேரம் பிளாக். இதில் இன்னும் முன்னாடி இப்போ அகமதாபாத் டிஸ்ட்ரிக் வந்தாச்சுங்க. இன்னும் நம்ம இறக்க போகிற இடத்துக்கு வந்து 30 கிலோமீட்டர் இருக்குங்க. நரோடா மார்க்கெட்டு, அங்கே தான் போய் இறக்க போகிறோம் சிட்டிக்குள்ளே. இப்போ ஜேத்தல்பூருங்கிற ஊரில் இருக்கோங்க ஆஃபீஸில். மணி 7:30 ஆகுதுங்க. 49 மணி நேரத்தில் வந்தாச்சுங்க. கொடுத்தது வந்து 60 மணி நேரம். நம்ம திங்கள் காலையில் 6:30 எடுத்தோம், செவ்வாய் காலையில் 6:30, புதன் காலையில் 6:30ங்க. இதுலேயே 48, இப்போ 7:30 மணிங்க. மொத்தம் 49 மணி நேரத்தில் வந்துட்டோங்க. இன்னும் 11 மணி நேரம் இருக்குது. ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுங்க, மதியம் 1 மணி டு 4 மணிக்குள்ளே சிட்டிக்குள்ளே போகலாமாம்மா. அதனால் இங்கேருந்து ஒரு கைடு ஒருத்தர் கூட்டிகிட்டு போய்க்கலாங்க. உள்ளே போயிட்டு அப்புறம் பார்க்கலாங்க. உள்ளே நரோடா மார்க்கெட் வந்து பெரிய மார்க்கெட்டுங்க, ஹோல்சேல் மார்க்கெட்டு அது ஃப்ரூட்ஸுக்கு. அது மார்க்கெட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்படி பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.